வணக்கம் நண்பர்களே, வாசமாய் பாசமாய் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு கேரளா ஸ்பெஷல் கிளிக்கூடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். ஒரு 3-4 பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க, இது போல் சின்னதாக சாப் பண்ணி. இது கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் எடுத்துக்குங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போனோடனேயே இதில் நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி தோல் உரித்து நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது போல் இருக்கணும். பீசஸ் எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 12 காடை முட்டை நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அந்த காடை முட்டைக்கு இந்த 3 உருளைக்கிழங்கு அளவு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தான், பெருசுனா 2 கூட நீங்கள் எடுத்தால் போதும். இப்போ அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூளை சேர்த்துக்குங்க. இவ்வளோதான் மசாலா நம்ம இதில் சேர்க்க போகிறோம். உப்பு தேவையான அளவுக்கு இப்போ நீங்கள் சரி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு கைப்பிடி நிறைய நம்ம கொத்தமல்லி இலை மட்டும் சேர்க்கணும். கடைசியில் அதை மட்டும் சேர்த்துட்டு இதை ஓரமாக வச்சுக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இது போல் திக்காக இருக்கணும் இந்த உருளைக்கிழங்கு மசாலா. நல்லா வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுதான் இப்போ இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். கேரளாவில் எந்த ஒரு டீ கடையில் நீங்கள் போனீங்கன்னாலும் கிளிக்கூடு அப்படின்னு அவங்களுடைய மெனு கார்டில் இருக்கும். அதை பார்த்துட்டு நான் ட்ரை பண்ணேன். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சேமியா இருக்கு இல்லையா, வறுத்தது வறுக்காததுன்ட்டு எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது போல் பெரிய சேமியா இருந்துச்சுன்னா இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சின்ன சேமியானா கொஞ்சம் சீக்கிரமாக அது ஃப்ரை ஆகி கிடைக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், காடை முட்டையை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஒரு 2 கோழி முட்டையை எடுத்து இதை நல்லா பீட் பண்ணி இது போல் வச்சுக்கணும். உங்ககிட்ட காடை முட்டை இல்லை அப்படின்னா நம்ம நார்மல் கோழி முட்டையே நீங்கள் எடுத்து நாளாக கட் பண்ணி இது போல் செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சமாக எடுத்து அதில் இந்த காடை முட்டையை இது போல் ஸ்டஃப் பண்ணிக்கணும். பண்ணி முட்டை வெளியில் தெரியாமல் நல்லா பால் பண்ணிக்கணும். இது போல் எல்லாத்தையும் நம்ம பால் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம பால் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை முட்டையில் டிப் பண்ணிவிட்டு இந்த சேமியாவை ஃபுல்லாக கவர் பண்ணணும், நல்லா கோட் பண்ணணும். எந்த இடத்துலையும் உருளைக்கிழங்கு வெளியில் தெரியாதபடிக்கு நல்லா கோட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், எந்த இடத்துலையுமே உருளைக்கிழங்கு மசாலா தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எண்ணெயில் சேர்க்கும்போது அதில் வெடிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா இடத்துலையும் முடிஞ்ச அளவுக்கு கோட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாகவே அதை செஞ்சுக்குங்க. இப்போ எண்ணெயை நல்லா சுட வச்சுட்டு ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கணும். சேர்த்த உடனேயே சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஏன்னா நமக்கு இன்னர் பார்ட்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு, அவுட்டர் பார்ட்டு தான் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கணும். அதனால கொஞ்சம் சிம்மிலே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அப்போ தான் அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. அது வரைக்கும் இது போல் நல்லா திருப்பி திருப்பி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கலரில் இருக்கும்போது சூப்பராக இருக்கும்.
அவுட்டர் பார்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா சேமியாவும் நல்லா ஃப்ரை ஆகி சூப்பராக இருக்கும் கிறிஸ்பியாக. இப்போது டெக்கரேஷன்ஸுக்காக நான் முழுமையான அந்த சேமியாவை எண்ணெயில் இது போல் சேர்த்துருக்குறேன். இப்போ இது ஒரு ½ சர்க்கிள் போல் ஃப்ரை ஆகி எனக்கு கிடச்சிருக்கு. இதையும் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அது போல் டெக்கரேட் பண்ணி செஞ்சுக்கோங்க. கேரளாவில் இதை கிளிக்கூடுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அந்த சேமியாவை உடச்சி இது போல் அது குருவி கூடு குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா, அது போல் வச்சுட்டு மேலே 3 முட்டையை வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அது போல் வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெளியில் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நல்ல சூப்பரான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். வாசமாய் பாசமாய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.